வணக்கம் சார். வணக்கம். உங்கள் பேர்? பேர் பச்சைமுத்து சார். அப்பா பேர்? மாதேஸ்வரன். இது எந்த ஊர்? இங்கே பெதனாமலை சார். இது நீங்கள் இப்போ காமிக்கிறது மில்கிங் மிஷின், பால் மிஷின் சார். பால் மிஷினா? இது கையில் கறக்கிறதா? இல்லைங்க சார், கரண்டில் தான் சார். கரண்ட்லையா? ஆமாம். கேன் மட்டும் எந்த மாடு ஓட்டு கொண்டு போகிறோம். கேன் எங்கே வச்சுருக்கீங்க? இங்கேயா? கேனு நான் மாடு எந்த மாடு இருக்கோ அந்த மாட்டுக்கு கேன் கொண்டு போகிறேன் சார். ஓ, இல்லை இது அதான் சார் அந்த நாசில் அங்கே இருக்குது சார். கொஞ்சம் நாசில் எடுத்து வந்துடுங்க. ஏன் டைட் வரணுமா? மூடி ஒன்று சார். சின்ன சொல்லுங்கள். இந்த மாதிரி மூடி நல்லா டைட் பண்ணி விட்டு கேட் ஓப்பன் பண்ணிட்டுனா ஒவ்வொரு கம்பெனி இழுக்க ஆரம்பிச்சிடும் சார். இது இழுக்க ஆரம்பிச்சிடும். இது மாட்டு கம்பளை அப்படியே சரி விட்டுருவோம். ஒவ்வொரு கம்பெனி சரி விட்டுருவோம். மாடு மடியில் நல்லா கழுவி விட்டுருங்க. முன்னாடியே கழுவி விட்டுருவோம். கழுவி தொடச்சிடுவீங்களா? அப்படி ஈரம் இருந்தாலும் ஒன்றும் ஆகாதா? இல்லை, சுத்தமாக கழுவி விட்டு தண்ணி மட்டும் கையில் உருவி விட்டுரும். துணி துடைக்கிறதுல நார்மலாக கழுவி விட்டு மிஷின் போட ஆரம்பிச்சிடும். இப்போ இது போகிறதுனால மடி நோவு அதெல்லாம் வருது இல்லை? இல்லை, அதெல்லாம் எதுவும். ஒரு மாட்டில் எவ்வளோ நேரத்தில் பால் கிடக்கும்? அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் பேசுவோம். 4 நிமிஷம் பேசுவோம் அதிகபட்சம். இது எவ்வளோ மிஷினு? மிஷின் 5000 ரூபா. 5000 ரூபா சிங்கிள் கேனு? ஆமாம், ஒரே கேனு, கம்ப்ரஸர், இது எல்லாமே. ஆமாம். இப்போ மாட்டுக்கு மட்டும் அப்படியே தள்ளிட்டு போயிடுவீங்களா? மிஷின் எப்படி? மிஷினு ஓஸ் கனெக்ஷன் எக்ஸஸாக கொடுத்துருவோம் சார். நீளமாக அப்படி ஒரே இடமா இருக்கும். கேன் வந்து ஓஸ் மட்டும் எடுத்துகிட்டு போய் பண்ணிக்குவீங்க. எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு மாட்டுக்கு. சரி, வேற என்ன வச்சுருக்கீங்க? மிஷினை யூஸ் பண்ணுறீங்க? சாப் கட் வச்சுருக்கீங்க. இது எதுக்கு? கோஃபை இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிகளுக்கு நறுக்கி போடுறதுக்கு. எவ்வளோ நீளம் இருக்கும் சார்? இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் சார். 1 இன்ச்சு அதிகம். 1/2 இன்ச்சு to 3/4 இன்ச்சு தான் இருக்கும். இது நீங்கள் சொந்தமாக வாங்கினது கவர்மெண்ட் சப்சிடியில் கொடுத்தாங்க? சொந்தமாக வாங்கினது தான் சார். சொந்தமாக வாங்கினேன். எவ்வளோ ரேட் ஆகுது சார்? இது 12500 சார். 2500. என்ன கம்பெனி? கம்பெனி சரியாக சரிங்க சார். சரி, ஓகே. ஆனால் டெய்லி யூஸ் பண்ணுறீங்க? யூஸ் பண்ணிட்டு. இந்த பக்கம் இது என்ன வச்சுருக்கீங்க? மாவு இருக்கிற கிரைண்டர் சார். இந்த பக்கம் எதுக்கு? அந்த அரிசியும் மக்காச்சோளத்தையும் அரைக்கிறதுக்கா? அரைச்சி அதை மாடுங்களுக்கு கொடுத்துருது. இது என்னது? கீழே அரிசி வச்சுருக்கீங்களா? மேலே வந்து மக்காச்சோளம். இதில் அப்படியே ஒட்டுக்கா போட்டுருவீங்க? ரெண்டும் கலந்து போட்டோன்னே இட்லி மாவு பதத்தில் தண்ணி ஆட்டம் வந்துடும் சார். எங்கே? எந்த பக்கம் பிடிச்சிக்குவீங்களா? பிடிக்கிறதுக்கு அந்த சார். அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் கீழே இதே மாதிரி பேசனை கீழே வச்சு அரைச்சிட்டு பிடிச்சிருக்கோம் சார். சரி. இது எவ்வளோ? இது தனி மிஷின் எவ்வளோ? இது 13000 சார். இது 13000. ஆனால் ரெண்டுக்கும் ஒரே மோட்டர் வச்சுட்டீங்க? ஒரே மோட்டர் வச்சுருங்க சார். இது ரெண்டுக்குமே தனித்தனியாக மோட்டர் வாங்குற மாதிரி இருக்கிறதுனால ஒரே மோட்டர் வச்சு பெல்ட் மட்டும் கழட்டி மாற்றி போட்டுருங்க. இது பண்ணால் இந்த பெல்ட் போட்டுக்கிங்க, அது பக்கம் அந்த பெல்ட் போட்டுக்கிங்க. இல்லை ரெண்டும் ஒரே டைமில் பெல்ட் போட முடியுமா? இல்லை, ரெண்டும் அந்த மாதிரி போட முடியாது. ஏன்னா ரெண்டுமே வேஸ்டேஜாக மோட்டர் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இந்தாண்ட கிரைண்டர் கல் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அது ஏதோ ஒரு கை படுதோ ஏதோ ஒன்றாலும் கம்ப்ளைண்ட் தான். அதனால் 2 மிஷின் அட்டன் டைமில் போடலாம் சார். எதனாலும் பெல்ட் கழட்டிட்டு ஒன்று தான் மாற்றிக்குவீங்க. ஒரே மோட்டரில் 2 யூஸ் பண்ணி. எத்தனை ஹெச்பி மோட்ரு? அது 1.5 ஹெச்பி மோட்ரு. 1.5 ஹெச்பி மோட்ரு. இது போடுறதுனா ஆள் வேலை கூலி கம்மியாகுதா? ஆமாம் சார். இப்போ வெளியில் போய் அரைக்க போனோம்னா கிலோக்கு 2 ரூபா கேட்குறாங்க. கம்மியாக மாட்டுக்கு அரைக்கினா கூட 3 ரூபா தான் இப்போலாம். கண்டு போன இறந்து போனால் அதுக்கு முன்னாடி 2 ரூபா கேட்டாங்க. இப்போ 3 ரூபா. நான் ஒரு நாளைக்கு 5 கிலோ அரைக்கிறேன்னா 45 ரூபா 50 ரூபா ஒரு நேரத்துக்கு. ஒரு நாளைக்கு 100 ரூபா இது நான் அரைக்கிறதுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் மிஷின் இருக்கிறது பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் கேன் இது அது இருக்குது. அது இந்த வாட்டர் சர்வீஸ் மிஷின் இருக்குது. மாடு செட்டு கழுவுறதுக்காண்டி வாட்டர் சர்வீஸ் மிஷின் வச்சுருக்காங்க. ஓ, இந்த கேன் இது டேங்கில் தண்ணி 200 லிட்டர் இருக்குது. இந்த மிஷினில் இந்த பெல்ட் இதில் போட்டுட்டீங்களா? ஆமாம் சார். இதனுடைய இந்த மோட்டர் இந்த பெல்ட் பம்பு சார். சரி, இது என்ன பண்ணும்? இதை டேங்கில் இந்த பெரிய டேங்கில் தண்ணி விட்டுருவோம் சார். ஓகே. தண்ணி விட்டுக்கிட்டு மோட்டர் போட்டோம்னா ஆல்ரெடி வாட்டர் சர்வீஸ் மாதிரி செட்டு கழுவ ஆரம்பிக்கும். இதில் ஒன்றும் இல்லை, தண்ணி ஷக் பண்ணிக்கும். இது எத்தனை ஹெச்பி மோட்ரு? இது 1.5 ஹெச்பி தாங்க. ஃபோர்ஸாக தண்ணி வருது. ஃபோர்ஸாக வெள்ளம் வருது சார். காரை கழுவுறதுக்கு. இதே மதிய நேரத்தில் மாட்டுக்கு வந்து தண்ணி மேலே தெளிக்கணும்னா டைட் பண்ணி வேகத்தை குறைச்சிடும் சார். ஸ்ப்ரே மாதிரி. இப்போ நிறையா புஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக அடிக்காது மாட்டு மேலே. வலி இருக்காது. மாடு கழுவுறதுக்கு அப்படி. இப்போ இது வந்து ஸ்ப்ரே மேலே மாட்டுக்கு வெயில் நேரத்தில் தண்ணி அடிக்கிறதுக்கு மக்களுக்கு சரியாக இருக்கும். அதே செட்டை கீழே கழுவணும்னா இதை நம்ம லூஸ் பண்ணிட்டோம்னா நல்லா ஃபோர்ஸாக வரும்.
மாடு சாணியெல்லாம் அள்ளிட்டு ஷெட்டை கழுவுறதுக்கு இப்படி கழுவி விட்டுருவோம் சார். இந்த மிஷின் எவ்வளோ ஆகுது? இதுவும் 13,500 சார். 13,500 எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்க? இதுக்கு ஒரு 3 மாதமாக தான் சார் ஆகுது. இது தண்ணி செலவு கம்மியாக பிடிக்குமா? ஆமாம் சார். இப்போ ஒரு 200 லிட்டர் தண்ணியில் இவ்வளோ பெரிய செட்டுமே 2 பக்கம் கழுவிடும். ஓ 200 லிட்டர் தண்ணியில் நம்ம நார்மலாக குடத்தை மட்டும் ஊற்றினா கூட தண்ணி பத்தாது சார். இப்போ இவ்வளோ தண்ணிக்கும் போது கூட்டுற வேலையிலேருந்து எல்லாமே தண்ணியும் கம்மி தான் ஆகுது. சீக்கிரமாக செலவாயிடுது. சீக்கிரமாக செலவாகுது, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடும். ஓகே. இது இருக்கிறதுனால இந்த செட்டை கழுவுறது ஒரு 1/2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். சரி சரி. ஆளும் கம்மியாயிடுச்சு செலவு. ஆமாங்க. ஓகே. வேற என்ன மிஷின் வச்சுருக்கீங்க? இது என்ன இது ஒரு நார்மலாக இந்த சாணி தள்ளுறதுன்னு வண்டி எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த கலவை தள்ளிட்டு போகிறதுக்கு தள்ளிட்டு போகிறதுன்னு வச்சுருக்காங்க. லோடு தூக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக தள்ளிட்டு போகிறதுக்கு. ஆமாங்க. இந்த வண்டினால இதில் சாணி அள்ளிக்கிறான். அள்ளி கொண்டு போய் இப்போ இந்த பேப்பர் இப்படி பேப்பர் போட்டு சாணி அள்ளி கொட்டி போகிறோம். அப்புறம் சைலேஜ் எங்களுக்கு தூக்கிட்டு வர்றதுக்கு இந்த பேப்பர் எடுத்துட்டு சைலேஜை மூட்டையில் பிடிச்சோம்னா மூட்டை தூக்கிட்டு வந்து சாணி கொடுப்போம். ஓ அதில் அந்த மூட்டையில் சைலேஜ் இருக்குது. சைலேஜ் மூட்டை மாதிரி அள்ளி இதில் வச்சு கொண்டு போட்டு வந்துடுங்க. இப்படி போட்டு 2 மூட்டை 3 மூட்டை தள்ளிட்டு வந்துடும். 15 மூட்டைக்கு எனக்கு ஒரு 4 சாக்கு தள்ளிட்டு வந்தனால எனக்கு போதும் சார். சாணி அள்ளுறதுக்கு தீவனம் மற்றபடி ஏதாவது கல் மண் ஏற்றுறதுனால இதை கொண்டு போயிடுவேன். சைலேஜ் கொண்டு வரதுக்கு சப்போர்ட் பண்ணிப்பேன். எதுவுமே தலையில் தோலில் தூக்கிட்டு வரதில்லை. என்ன இது இந்த சைலேஜ் பண்ணுறதுனால இதான் பெனிஃபிட். தலையில் தூக்கிட்டு வர வெயிட்டை பூரா இந்த மாதிரி சின்ன வண்டியில் வச்சு கம்மியாக கொண்டு வந்து எல்லாம் மட்டும் அள்ளி போட்டுருவோம். ஓகே ஓகே. இது இல்லாமல் வேறு ஏதாவது மிஷின் வாங்கணுமா? இந்த மிஷினரியே போதுங்க சார். போதும். இப்போ தான் இது 4 வீலர் வச்சுருக்கேன் இருக்குது. 3 வீல் ஆட்டோங்க சார். பால் கொண்டு போகிறதுக்கு தீவனம் கொண்டு வரதுக்கு. பால் கொண்டு போகிறதுக்கு தீவனம் கொண்டு வரதுலாம் ஹட்சன்லேயே அவங்களே பண்ணிக்கிறாங்க. இது நான் மற்றபடி நம்மளுக்கு ஏதாவது தவிடோ இல்லை வெளியிலேருந்து வேறு எங்கேயாவது போக்குவரத்துக்கு நம்மளுக்கு வெளியிலேருந்து தீனி மற்ற தீனி கொண்டு வரணும்னாலும் இந்த வைக்கப்பில்லையோ சோளத்தட்டையோ கொண்டு வரணும்னா அது யூஸ் பண்ணுறதுக்கு 3 வீல் ஆட்டோ வச்சுருக்கேன். எவ்வளோ தேவைப்படும்? இப்போ 5 மாடு வச்சுருக்கு ஒரு ஷெட்டு விட்டு முதலீடு பண்ணாக்கா மிஷின்? இப்போ செட்டுக்கு 6 லட்ச ரூபா. மாடுக்கு 30,000 சொன்னாங்கன்னா 6 5 90, அதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா ஆகுது சார். இதுக்கு 6 லட்சம், அதுக்கு ஒரு 10 லட்சம். மற்றபடி மிஷினரிஸ்லாம் ஒவ்வொன்றும் 10,000 12,000 5,000 கணக்கு வச்சுட்டா கூட அது சில்லறைட்டும். தட்டை அறுக்கிறதுக்கு ஒன்று வச்சுருக்கேன். கிராஸ் கட்ரு. ப்ரெஸ் கட்ரு அது எங்கே இது? அது இங்கே இருக்குங்க சார். இது இல்லாமல் நம்ம தீவனம் வேணும். ஒரு இப்போ நீங்கள் ஒரு 3 ஏக்கர் போட்டிருக்கீங்க. 3 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க. 6 ஏக்கர் தீவனம் போட்டிருக்கீங்க. 6 ஏக்கரில் மொத்தமாக மக்காச்சோளம் பண்ணதுனால சைலேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சொந்த காட்டில் 2 ஏக்கர் தீவனம் தட்டங்கிறதுனால அது அப்பப்போ நறுக்கி போட்டு விட்டுருக்கேன் கண்டுபிடிங்க. இப்போ அந்த 3 ஏக்கருக்கு எவ்வளோ குத்தகை கொடுக்குறீங்க சார்? அதுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டு. தண்ணி இல்லாத காடுனால ஏக்கருக்கு 5,000 சார். தண்ணி இருந்தால் அதிகமாகும். அதிகமாக தான் சார் ஆகும். இது வந்து கிராஸ் கட் இருக்கு. பில்லு கட் பண்ணுறதுக்கா? இது எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்க? இது 1.5 வருஷம் 2 வருஷமா மாடு வாங்கின போது இதையும் வாங்கிட்டு சார். ஸோ இந்த மிஷினரி இருந்தால் போதும். நம்ம தட்டை பிள்ளை எதாக இருக்கிறதுனால இதை வச்சு அறுத்துக்கிறோம். 15 மட்டும் மொத்தமாக அறுத்து விட்டுலாம். தூக்கிட்டு வர வேலை தான் குறையும். இப்போ அதுக்கு இந்த மாதிரி வண்டி இருக்கிறதுனால கொண்டு வந்துக்கிறோம். நம்ம சைலேஜே போடனாலும் இது ஒரு நாள் மொத்தமாக தள்ளி விட்டுனா கூட ஆள் மட்டும் தூக்கிட்டு வந்து போட்டுருவாங்க. அறுக்கிற வேலை குறையும். சரி சரி. நீங்கள் எவ்வளோ நாள் மாட்டு பண்ணையை பார்த்துக்கிறீங்க? 5 வருஷமாக இருக்கீங்க. அவருக்கு உதவி செய்கிறதுக்கு வந்துடுறீங்க. என்னென்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் கஷ்டமா இல்லை? காசு வந்து எல்லாமே மறந்து போயிடுவோம். அப்படியா? அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். இது நாங்கள் வந்து நாங்களே செய்யறதுனால எங்களுக்கு அதெல்லாம் தெரியல. லாபகரமாக இருக்குது. இன்னும் கஷ்டமாக இல்லை. கஷ்டம் இல்லை. இது செஞ்சுட்டு மீதி நேரம் தான் நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க போயிடுவோம். கொஞ்சம் டைம் இருக்குது. சரி, நன்றிம்மா. சரி, விவசாயிகளுக்கெல்லாம் பயனுள்ள தகவல் சொன்னீங்க. நன்றி.